வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சண்டே ஸ்பெஷல் என்னென்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து கிழங்கா மீனும் பாறை மீனும் வாங்கியிருக்கோம். இது குழம்புக்கு தனியாகவும் வறுக்கிறதுக்கு தனியாகவும் மேரினேட் பண்ணி வச்சாச்சு. குழம்புக்கு தேவையான பொருளும் புளி கரைச்சலும் ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து நம்ம குழம்பு வந்து சட்டியில் தான் வைக்க போகிறோம். அதில் நல்லெண்ணெய் ஊற்றி வடகம், வெந்தயம், கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு தக்காளி வந்து மிக்சியில் கொஞ்சம் போட்டு அரைச்சிட்டு அதை அப்படியே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எதுக்கு நம்ம அரைச்சிட்டு ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, அந்த புளிப்பு வந்து புளி தண்ணியோடு கலக்கும் போது அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம தக்காளி நிறைய போட்டால் புளி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஊற்றிக்கலாம். இதில் இப்போது வந்து உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஃப்ளேம் வந்து கொஞ்சம் ஹையில் வச்சோன்னா இது வந்து குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கொதிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நசுக்கி வச்ச பூண்டை நம்ம குழம்புல போட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சுட்டு நல்லா சுண்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மீன் ஆட் பண்ணி நல்லா சுண்ட விட்டுடலாம். ஒரு 30 செகண்ட்லேருந்து 1 மினிட் வரைக்கும் இருந்தாலே போதும். இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கி வச்சிடலாம். அடுத்தது மீன் வந்து வறுத்துட்டு போகிறோம். மேரினேட் பண்ணி வச்ச ஃபிஷ்ஷை வந்து நான் தோசைக்கல்லே போட்டு வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இந்த டைம்லேயே வந்து சைடில் நான் வந்து ரசம் ரெடி பண்ணியாச்சு. இப்போது லன்ச் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணுறதுக்கும் ரெடி ஆயாச்சு. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.